ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மஞ்சு மேஜிக் மசாலா. இன்னைக்கு என்னோட ரெசிபி இன்ஸ்டன்ட் உளுந்து வடை செஞ்சு காண்பிக்க போகிறேன். இந்த இன்ஸ்டன்ட் உளுந்து வடைக்கு உளுந்து மாவு தேவைப்படும். இந்த உளுந்து மாவு, அதாவது கருப்பு உளுந்து 1 kg, 1/4 kg ரெட் ரைஸ் சேர்த்து நான் இதை அரைச்சி ஆல்ரெடி உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ லிங்க் உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்படி அரைக்கிறதுன்னு ஐடியா கிடைக்கும். நம்ம எப்போவுமே வெள்ளை உளுந்து ஊற வச்சு உரலில் ஆட்டி இல்லை மிக்சியில் ஆட்டி அதுக்கப்புறம் வடை சுடுவோம். இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1 கப்பு உளுந்து மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக பொடி பொடியாக சாப் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். அதோட 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லி சாப் பண்ணிக்கிறேன். அதோட 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோடா மாவு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். 1 கிலோ கருப்பு உளுந்து, 1/4 kg சிகப்பு அரிசி, அந்த ரேஷியோவில் நான் ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இதை நான் அடிக்கடிக்கு வாரத்தில் 2 முறை பிள்ளைகளுக்கு மால்ட்டு செஞ்சு கொடுப்பேன். அதே உளுந்து மாவில் தான் இன்றைக்கி உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வடை செஞ்சு காண்பிக்க போகிறேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இது ஒர்க்கிங் லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ஒரு சூப்பரான ஐடியா. நம்ம உளுந்து மாவு அரைச்சி வீட்டில் வச்சிட்டோம்னா எப்போ நம்மளுக்கு உளுந்து வடை தேவையோ, ஆசையாக இருக்கோ, அப்போ சட்டுன்னு இது செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். உளுந்து மாவு நம்ம எப்படி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோமோ அதே பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்க, இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையில் பாருங்கள், உருண்டை பிடிச்சா அழகாக உருண்டை ஆகுது. அதில் சென்டரில் ஒரு குழி போடணும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டா ஈஸியாக நம்ம வடை சுட்டு எடுத்துடலாம். நான் ஆல்ரெடி ஸ்டவ் மேலே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை உளுந்து வடை ஷேப் பண்ணி அதில் போட்டு வேக வச்சிடலாம். இது வந்து கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெள்ளை உளுந்து வடை கலரு வராது, பட் டேஸ்டெல்லாம் சேம் அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக ஒரு கிரே கலரில் வரும் இந்த வடை, ஆனால் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். வெள்ளை உளுந்து வடை விட இது பிளாக் உளுந்தில் நம்ம செய்கிறதுனால பிள்ளைகளுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இடுப்பு வலி, கை கால் வலி, போன் வலிக்கெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் டிஃபனுக்கு இல்லை ஈவினிங் ஸ்நாக்குக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு பாயில் ஆகணும். ஒரு சைடு பாயில் ஆன பிறகு மறு சைடு அதே மாதிரி நம்ம திருப்பி போடணும். ஆயில் பாருங்கள் அப்படியே இருக்குது, எதுவும் பிரிஞ்சு வரல. நீங்கள் பிசையும் போது கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சிங்கன்னா வடை வந்து அதே மாதிரி வெள்ளை உளுந்து வடை எப்படி வருதோ அதே பதத்துக்கு தான் இந்த உளுந்து வடையும் வரும். அதே டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்ல கலர் வந்துடுச்சு, 2 சைடும் பாயில் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை திருப்பி எடுத்துடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க கண்டிப்பாக வடையை இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக ஃபீல் ஆகும். பாருங்கள், எண்ணெய் அப்படியே இருக்குது, எண்ணெயில் எதுவும் மாவு பிரிஞ்சு வரல. அவ்வளோதான். மஞ்சு மேஜிக் மசாலா ஒரு சூப்பரான ஐடியாவோட இன்ஸ்டன்ட் ஹெல்த்தி பிளாக் உளுந்து வடை செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதனோட பெனிஃபிட்ஸு நிறையவே இருக்குது. இதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்க. கண்டிப்பாக இதை பிள்ளைங்களுக்கு வீக்லி ட்வைஸ் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த பிளாக் உளுந்து வடையோட இந்த கோகனட் மின்ட் சட்னி சேர்த்து சாப்பிடும்போது
அவ்வளோ ஈஸியாக டைஜஷன் ஆகும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோகனட் மின்ட் சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்து அதே மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு புது ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. Goodbye.